Hello everyone, welcome back to Critics Mohan. நம்ம எந்த மூவியோட ரிவ்யூ பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா சன் ஆஃப் தி சாயில்ஸ் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்னு சொல்லி அமேசான் பிரைம்ல ஒரு டாக்குமெண்ட்ரி ஸ்போர்ட்ஸ் பிலிம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சன் ஆஃப் தி சாயில்ஸ் ஜெய்ப்பூர்ல பிங்க் பேந்தர்ஸ்னு சொல்லி ப்ரோ கபடி லீக்ல 2014ல ஜெய்ப்பூர் டீம் வந்து கப்படிச்சாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதோட டாக்குமெண்ட்ரி பிலிமா தான் அமேசான் பிரைம் 2020ல ஒரு வெப் சீரிஸ் மாதிரி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல மொத்தம் 5 எபிசோட் இருக்கு. ஒவ்வொரு எபிசோடும் 25 minutes to 35 minutes இருக்கும். ஆவரேஜ் டியூரேஷன் 30 minutes. டோட்டலா 5 எபிசோடுக்கு 2.5 மணி நேரம். இந்த வெப் சீரிஸோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, அபிஷேக் பச்சன் ப்ரோ கபடி லீக்ல இருந்து ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் ஒரு டீம் செலக்ட் பண்ணி வச்சிருப்பாரு. 6 சீசனா அந்த டீம் கப்பே அடிக்காது. சோ அவர் என்ன பிளான் பண்ணுவார்னா, இந்தியா ஃபுல்லா இருக்க யங் டேலண்ட்ஸ் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி இந்த சீசன்ல விளையாட வச்சு கண்டிப்பா கப் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாரு. அவர் எல்லாமே யங் டேலண்ட்ஸ் நம்ம ஊரு கபடி பசங்களா தான் தேடி தேடி போய் பிடிச்சு கொண்டாரு. பட் அவங்களுக்கு சுத்தமா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. அது எப்படி விளையாடணும், ஏன்னா நம்ம ஊர்ல ரூல்ஸ் இல்லாம எப்படி வேணாலும் விளையாடுவாங்க கபடி பாடி. ஆனா இவங்க வந்து ப்ரொஃபஷனலா சில ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி, அதுவும் அந்த ப்ரோ கபடி லீக்கு ஏத்த மாதிரி அவங்கள ட்ரெயின் பண்ணி அந்த சீசன்ல எப்படி கப்படிச்சாருங்கிறது தான் இந்த வெப் சீரிஸோட ஒன்லைன் ஸ்டோரி. இந்த வெப் சீரிஸ் ஹிந்தியில மட்டும் தான் இருக்கு. அதோட சப்டைட்டில் இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி, தெலுங்கு 4 லாங்குவேஜஸ்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க எல்லாரும். ஐ திங்க் இந்த வெப் சீரிஸ் கூடி சீக்கிரத்துல தமிழ் டப்பிங்ல கண்டிப்பா வந்துடும் தான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து அவ்வளவு பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் டாக்குமெண்ட்ரி பிலிம். அது மட்டும் இல்லாம இது 2.5 மணி நேரத்தை ஒட்டுக்கா உட்காந்து பாத்தீங்கன்னா ஒரு படம் மாதிரி தான் இருக்கும். இதை பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு வேற லெவல்ல ஒரு மோட்டிவேஷன் கிரியேட் ஆகும் தாங்க நான் சொல்லுவேன். எப்படி MS தோனியோ இல்ல எதிர்நீச்சலோ பார்த்தா உங்களுக்குள்ள ஒரு ஸ்பார்க் கிரியேட் ஆகுதோ, அதே மாதிரி இந்த வெப் சீரிஸ் நீங்க பார்த்து முடிக்கும் போது எண்ட் ஆஃப் எபிசோட் வேற லெவல்ல ஒரு மோட்டிவேஷன்ஸ், அதுவும் செல்ஃப் மோட்டிவேஷன் உங்களுக்குள்ளேயே கிரியேட் ஆகும் தாங்க சொல்லுவேன். இந்த 5 எபிசோட்லயுமே 5 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஒன்லைனும் ஒவ்வொரு எபிசோடுக்குமே கேரி பண்ணி கொண்டு போயிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் எபிசோட்ல பாத்தீங்கன்னா எப்படி ஃபுல்லா பிளான் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. 2வது எபிசோட்ல எப்படி ரைஸ் பண்றாங்க அவங்க டீம்னு கொண்டு போயிருப்பாங்க. 3வது எபிசோட்ல அந்த டீமுக்கு ஹோப் கொடுத்து அவங்களை விளையாட வைப்பாங்க. 4வது எபிசோட்ல அவங்க எப்படி தடுமாறுறாங்க, தி ஃபால், அதை பத்தி சொல்லியிருப்பாங்க. 5வது எபிசோட்ல தி எண்ட் ஆஃப் ஏ கேம், யாரு வின் பண்ணா யார் அந்த சீசனோட கப் அடிச்சாங்கிறது தான் கேள்வி. அப்கோர்ஸ் இவங்க தான் கப் அடிச்சிருப்பாங்க, அதுதான் இந்த வெப் சீரிஸோட ஒன்லைனும் கூட. ஆனா அதுக்காக அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் பிலிம், அதுவும் டாக்குமெண்ட்ரி பிலிம் ஏற்கனவே நடந்ததை இன்ஸ்பயர் பண்ணி தான் வெப் சீரிஸ் கிரியேட் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். பட் இதுல இருக்க ஹைலைட்டே அதுதான். இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து எண்டிங் பாயிண்ட் வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் இதை பார்க்கும்போது அவ்வளவு இன்ஸ்பைரிங்காவும் மோட்டிவேஷனலாவும் இருக்கும் தாங்க நான் சொல்லுவேன். இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் இந்த சீரீஸோட ஸ்டோரி எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலும், பட் அதுக்கு பின்னாடி இருக்க ட்ரூ இன்சிடென்ட்ஸை பேஸ் பண்ணி ரியலா எந்த ஒரு கமர்ஷியல் விஷயத்தையும் ஆட் பண்ணாம கொண்டு போனதான் இந்த வெப் சீரிஸ்க்கு மிகப்பெரிய பிளஸ் நான் சொல்லுவாங்க. இதுல முக்கியமா குறிப்பிட்டு சொல்லணும்னா, அந்த கபடி பிளேயர்ஸ்னு சொல்லி 5 பேர் உள்ள விளையாடுவாங்கல்ல, அவங்க எல்லாம் வேற லெவல்ல கேரக்டர் செலக்ட் பண்ணி கொண்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவ்வளவு சூப்பரா ப்ரொஃபஷனலா பிளே பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். விட்டா அபிஷேக் பச்சனுக்கே டஃப் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆக்டிங்ல. இந்த ஸ்டோரி கேட்க உங்களுக்கு ஸ்லோவா இருக்கலாம், ஆனா ஸ்கிரீன் பிளே ரொம்ப ஃபாஸ்டா இன்டென்ஷனா ரொம்ப விறுவிறுப்பா கொண்டு போயிருப்பாங்க. சோ உங்களுக்கு டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த வெப் சீரிஸ்ல கொஞ்சம் கூட அடல்ட் கண்டென்ட் கிடையாது. நீங்க ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து ஜாலியா பார்க்க வேண்டிய படம். அது மட்டும் இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் டாக்குமெண்ட்ரி படம் போது ஸ்போர்ட்ஸ் பிளேயர் எல்லாருமே 4-5 வாட்டி போட்டு பார்ப்பாங்க. அது இல்லாம செல்ஃப் மோட்டிவேஷன் பத்தி எல்லாம் நிறைய சொல்லி இருப்பாங்க. சோ அவ்வளவு விஷயத்தையும் நீங்க கத்துக்கலாம் இந்த வெப் சீரிஸை பார்க்கும்போது. இந்த வெப் சீரிஸ்க்கு IMDb கொடுத்திருக்க ரேட்டிங் 8 out of 10, 4 out of 5. இந்த வெப் சீரிஸ் அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. ஹிந்தி லாங்குவேஜ்ல மட்டும் தான் இருக்கு. தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல சப்டைட்டில்ஸும் அவைலபிளா இருக்கு. செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்து என்னங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பை பை, see you.